ஓகே, வணக்கம் நண்பர்களே. டிப்ஸ் ஆஃப் மறுபடியும் பார்க்குற சந்தோஷமாக இருக்குது. இப்போ அடுத்து வர நம்ம பார்க்குற மூலிகை வந்து கற்பூரவள்ளி. இது வந்து தன்வந்திரி குணபாடகத்தில் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த சீக்கிரம் சப்ஜெக்ட் முடிச்சலாம். மாறும் கற்பூரவள்ளி காசுன ஈழை மாலை கூறும் வைசூரி வெப்பு கொண்ட பிணிசம் தலைநோய் மாறிய கவும் சொற்பும் மிகுந்த நீர்க்கோவை வாதம் ஊரிய சுரம் உள்வெப்பு ஓடுமென்று உரைக்கலாமே. அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த பாடல் எல்லாமே ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஓலைச்சுவடிகளில் சொன்னப்பட்ட பாடல்கள். நல்ல பக்கா தமிழில் எழுதி வச்சுருக்காங்க. இது என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது, கற்பூரவள்ளி அந்த சளி சம்மந்தப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு சளியாக இருந்தாலும், ஒரு டிபியாக இருந்தாலும், இந்த பிரைமரி கம்பல்ஸாக இருந்தாலும் இது கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டமலைன்னு சொல்லுவாங்க, இது மஞ்சள் கமல் உலகம்னு சொல்லுவாங்க. அவர் வைசூரி ஒரு சைக்காட்ரிக் சம்மந்தப்பட்ட ஒரு நோய். அந்த கபம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வந்து அந்த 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 இடத்துல தலை சம்மந்தப்பட்ட நோயை வந்து உருவாக்கும். பிணிசம் தலையில் நீர் கோத்து இருக்கிறது, அந்த தலைநோய், அது சைனஸ் சம்மந்தப்பட்ட நோய்களாக இருக்கும். அப்புறம் கபம் தலை வாதம் பித்தம் காப்பதில் கபம் வந்து 3வது நடி தலை சம்மந்தப்பட்ட தலை நீர் சம்மந்தப்பட்ட ஒரு நோயாக இருந்தாலும் சரி வந்து சரியாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜுரம் உடலுடைய பலத்துக்கு வந்து உருவாக்கும்னு சொல்கிறாங்க. உடல் பலத்துக்கு நல்லதுன்னு கற்பூரவள்ளி சொல்கிறாங்க. சரி, இது இப்போது கற்பூரவள்ளி எல்லாருக்கிட்டையும் இருக்க எல்லாரும் பார்த்துருக்கோம். அதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது, அதை எடுத்து வெறுமனே சூ பண்ணி கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாய்ப்புண்ணும் ரொம்ப சீக்கிரமாக சரியாகும். அந்த அச்சர்னு சொல்லுவாங்க, வாயில் அதிகமாக யாருக்கு புண்ணு இருந்தாலும் அச்சர் முன்ன அப்படின்னா வயிற்றில் வர புண்ணு வந்து வெளிச்சப்பாடு வந்து வாய் வழியாக வரும். அந்த புண்ணு ஆற்றக்கூடிய சக்தி வயிற்றுலையும் சரி வாயிலையும் சரி, அந்த சக்தி வந்து கற்பூரவள்ளிக்கு இருக்கு. கற்பூரவள்ளி இலைக்கு இருக்குன்னா இருக்குது. இப்போ வந்து சரி, ஓகே இருக்குது சார், இப்போ எல்லாருமே டெய்லி பயன்படுத்துகிற மாதிரி எப்படின்னா, கற்பூரவள்ளி, ஜீரகம், மிளகு, தூதுவளைனா கொய்யா இலை, இந்த இத்தனை பொருளும் கலந்து ஒரு 3 லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி பயன்படுத்திக்கிட்டா கூட அவங்களுக்கு சத்து கிடைக்கும்னா அவங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிடும். சளியை கரைச்சி அப்படி மோஷனில் கொண்டு போகிற சக்தி இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் சித்த மருத்துவத்தில் ஒத்த மூலிகை மட்டும் தனியாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கீங்கன்னா, ஒரு பயன்படுத்தக்கூடிய சுடுதண்ணி வைக்கும் போது அதில் ஒரு 2 கற்பூரவள்ளி இலை, 2 இலை, 2 கொய்யா இலை, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் மிளகு, இல்லை தூதுவலை, கொய்யா இலை, இது போட்டு நல்லா கொதிக்க வச்சு காய வச்சுட்டு அந்த தண்ணியை அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கும் போது, இதே மாதிரி டெய்லி பயன்படுத்தி இருக்கும் போது அவங்களுக்கு பெருசாக எந்த அளவு பயப்படுற அளவுக்கு பெரிய நோய் எதுவுமே வராது. அதாவது கற்பூரவள்ளியும் தூதுவளையும் இல்லை கொய்யா இலையும் இல்லை ஜீரகமும் இல்லை மிளகும் இல்லை எல்லாத்தையுமே சேர்ந்து கலந்து பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ஒரு மூலிகை சக்தி உள்ள ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைக்குது. நம்ம எல்லாமே சாப்பிட்றோம், போகிறோம், வரோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் பட் ஹெல்த்தி ட்ரிங்க்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பக்கா ஹெல்த்தி ட்ரிங்க். உடம்புக்கு நல்லது கொடுக்கறதுக்கும் இருக்கிற கெட்டதை வெளியே கொண்டு போகிறதுக்கும் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இலையை வந்து இந்த கஷாயம் மாதிரி வச்சுட்டு ஒரு நாள் 3 to 5 days சாப்பிட்டாலே போதும், சளியை அப்படி கரைச்சி மோஷத்தில் கொண்டு போயிடும். சரி நண்பர்களே, இன்னைக்கு கற்பூரவள்ளி இலையை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்த வர வீடியோவில் அடுத்த மூலிகை பற்றி பார்க்கலாம். நல்லா இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.